டைமில் நோம்பு வச்சுட்டு ஒரு பிரியாணி ரெசிபி மாதிரி மந்தி ரைஸ் மாதிரி சிக்கன் மதூட் மாதிரி ஏதாவது ஒரு பிரியாணி ரெசிபி செய்யலாமா? இதில் ஒரு பிரியாணி ரெசிபி சொல்லவே இல்லை. சொல்லாமல் தக்காளி போட்டு பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா மசாலா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி அரிஞ்சு கிளீன் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் சேர்த்தலாம். 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் கிரேவி பண்ணி தாளிச்சிடலாம். இந்த பிரியாணி மசாலா போட்டு பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு கறிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், தயிர் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு 3 பச்சை மிளகா காரம் போட்டுக்கிறாங்க. ஒரு 4 கரண்டி போட்டால் போதும். போட்டு கூடவே 1 கப் தயிர் எண்ணெயும் நல்லா கலந்து வைக்கணும். சிக்கன் எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டுங்க. நல்லா மசாலாலாம் போட்டு வதக்கிடலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிக்கன் நல்ல எண்ணெயில் நல்ல ஒரு 5 நிமிஷம் வதங்கிடுச்சுல. இப்போ வந்து அரிசி போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். அரிசி 1 கிலோ அளவுக்கு ஊற வச்சுருங்க. கிரேவி நல்லா வதங்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
மாதிரி ஒரு 3 தண்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாங்க. கறிக்கு போட்டு எண்ணெயில் 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு வேக விட்டுருங்க. கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கும் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி வதக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம் போதும். கிரேவி ஊற்றலாம். கொதி வர போகுது. சிக்கன் அரிசி போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போடுது. அதை ஆஃப் பண்ணி கற்கொனியது விட்டாராப்பா தயிர் போயிட்டு சொல்லி இறக்கும் போது கொஞ்சம் பெப்பர் போட்டு ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். போட்டு கிளறி இறக்கலாம். கிரேவி எல்லாத்துக்கும் போட்டு தப்பிட்டு நல்லாயிருக்கும். சாப்பாடு போட்டு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பரான சிக்கன் கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா விதமான சாதத்துக்கும் போட்டுக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு ரெடி ஆகிடுச்சு. பார்க்கலாமா? நம்மளோட சூப்பரான பிரியாணி, சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதெல்லாம் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சமாக லெமன் புரிஞ்சுக்கலாங்க. ஊற்றி கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும். நம்மளோட சூப்பரான பிரியாணி ரெடி. சிக்கன் பிரியாணி சூப்பராக சுவையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த பிரியாணி. இறக்கும்போது நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி கிளறி இறக்கிடுவாங்க. ரொம்ப சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சூப்பராக இருக்குங்க பிரியாணி. நல்லா
சுவையான பிரியாணி ரெடி. தேங்க்யூ. அஸ்ஸலாமு அலைக்கும்.